Hello Dinesh. Hello. இன்னைக்கு என்ன தாமஸ் பண்ண போறோம்? Demolition at the docks பண்ண போறோமா? Cranky வந்து என்ன பண்ண போகுது? தாமஸ் வந்து black பண்ண போகுது. அந்த ட்ராக் பண்ண போறோம். ஓகே. என்ன பண்ண போறோம்? இந்த தாமஸ் வீடியோ பண்ண போறோம். Yay. Hello Dinesh. ட்ராக் செட் பண்ணியாச்சா? தாமஸ் ஓடவே ஆரம்பிச்சிருச்சா? தாமஸ் கலெக்ஷன்ஸா நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்ல தினேஷ். தாமஸ் லைக் பண்றியா? ஏய் பர்சி வந்துச்சு. இந்த செட்டில் வந்து தாமஸ் மட்டும்தான் வந்துச்சு. இந்த ட்ராக் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணால் ஈஸியாக இருக்கும். வேறு ட்ராக் வந்து அந்த நம்பர்ஸ் பீசஸ் வந்து மாறிடுச்சுன்னா இந்த ட்ராக் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமமாகிடுது. அப்புறமா கொஞ்சம் அம்மா அப்பா வந்து ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி ட்ராக் செட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா சொல்லணும். இன்னும் இருக்கா கிருஷ்ணா பாய் சொல்லுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா தினேஷ் லைக் பண்ணுங்க.